ஹாய் காய்ஸ், இன்றைக்கி சிங்கர் 9900 த்ரெட்டிங் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது எம்போஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். இது லேட்டஸ்ட் வெர்ஷனால் இந்த கர்வ் வரும், இந்த டேபிள் கர்வ் வரும். ஓல்டு வெர்ஷன் ஸ்கொயராக இருக்கும். இந்த இடத்துல ஸ்கொயராக இருக்குது பாருங்களேன், கார்னர் எட்ஜு. இது இங்கே கர்வ் வரும். அப்புறம் இன்ச் டேப் அளவு மாதிரி இங்கே ஒரு 32 இன்ச்சுக்கு அளவு இருக்கும். நம்ம இங்கே அளவு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புது மிஷினில் சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். சீரியல் நம்பர் 35RAன்னு இருக்கு இல்லையா, இந்த சீரியல் நம்பர் லாஸ்ட்டு 422 இருக்குது, 422. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் இங்கே இருக்கும் மிஷினில். இங்கே பார்த்த நம்பர் அப்படியே நீங்கள் பார்க்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம். இங்கே கரெக்டாக இருக்கும். இந்த பாக்ஸில் வரும்போது இது கரெக்டாக இதோட இதுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது எம்போஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா த்ரெட் ஸ்டாண்டு முதல் கொண்டு கொடுப்பான், த்ரெட் ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நேம் லேபோவில் கீழே வரும், ஸ்டாண்டில் எம்போஸ் வரும். அதுக்கப்புறம் மிஷினுக்கு ஃப்ரண்ட்டில் எம்போஸ் வராது, இது ஸ்டிக்கரிங்கில் வரும், அலுமினியம் ஸ்டிக்கரிங்கில். பின்னாடி எம்போஸ் கொடுப்போம் மிஷினுக்கு பின்னாடி. அதுக்கப்புறம் இது கனெக்டர். இந்த கனெக்டர் நீங்கள் தப்பாக மாட்டிட்டிங்கன்னா எரர் 5 வரும். இது இருக்குல்ல, இந்த பின்னு நல்லா பார்த்துக்குங்க. இந்த பின்னு மாற்றி மாட்டக்கூடாது. இந்த பின்னு இந்த பக்கம் தான் மாட்டணும், ஓகேவா? இப்படி எடுத்து இந்த பக்கம் லாக் பண்ணிங்கன்னா தான் கரெக்டு. இந்த ஸ்லாட் இந்த பக்கம் உட்காரணும். கீழே இருக்கிற ஸ்லாட் எல்இடிக்கு. இது பவர் சாக்கெட். இதெல்லாம் டேரெக்டாக வரதுனால உங்களுக்கு 5 amps ப்ளக்கு தான் கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் 5 amps ப்ளக்கு டேரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணிடலாம். 15 amps இல்லை, 15 amps பெருசாக இருக்கும். இது 5 ampsனால சின்னதாக இருக்கனால ஈஸியாக இதை நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற ப்ரோக்ராம் சொல்லிடுறேங்க்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயில் மெயின்டெனன்ஸு, அதோட ஸ்பீடு. நம்ம மிஷின் ஆன் ஆஃப் சுவிட்ச் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட டாப்பில் இருக்குது பாருங்கள். இது ஆன் ஆஃப் சுவிட்ச். நீங்கள் ஆன் பண்ணோன்னா ஓகே கரண்ட் போயிருக்கு. இப்போதைக்கு நூல் இல்லாதனால இதில் ஆல்ரெடி மிஷினில் நூல் இது இருக்குது. இதிலேருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த டாப்பில் கண்டிப்பாக போட்டே ஆகணும். சில பேர் டேரெக்டாக போடுவாங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா கஷ்டமாக நூல் கட்டாக ஒரு பிரச்சனை இருக்கும். இது எடுத்துகிட்டு இதுக்குள்ளே டேரெக்டாக அப்படி போட்டுங்க. போட்டுட்டு இந்த வழியில் எடுத்துக்கோங்க. வந்துடுச்சா? நான் என்ன பண்ணுறேன், டர்ன் பண்ணிக்கிறேன். பாபின் சுற்றுச்ச எப்போவுமே பாபின் சுற்றும் போது என்ன பண்ணோன்னா இங்கே பாருங்கள், இந்த நூல் இருக்குல்ல, இங்கே இதுதான் பாபின் சுற்றுறதுக்கு போடணும். போடும்போது இந்த வழியாக இப்படி பொறுமையாக வெளில எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒரு டர்ன். இந்த பிளேட் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள். இந்த பிளேட்டுக்கு நடுவில் இந்த பிளேட்டுக்கு நடுவில் போகுது பார்த்தீங்களா? இந்த பிளேட்டுக்கு நடுவில் போயிட்டு இங்கேருந்து அப்படியே நேராக வரணும். வந்துட்டு இந்த பாபின் இருக்கு இல்லையா, இந்த பாபினில் 1 2 ஒரு 3 சுற்றிட்டு இது அழுத்திட்டிங்க வச்சுங்களேன். இப்போ பாபின் சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சும்மா வீலை சுற்றுறேன் பாருங்கள். இது பாருங்கள், சரிதா? உங்களுக்கு சுற்றுறா, வீல் சுற்றுறேன். வீல் சுற்றினா பாபின் சுற்றுது. இது பாருங்கள். அப்போ என்ன ஆகுனா ரொட்டேஷன் இது ஃபுல் ஆகிட்ட பிறகு என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். அந்த மாதிரி சிஸ்டம் அது. அதனால் தள்ளி விட்டுறேன். அதை இதே ஃபுல் ஆகிட்டு அது ரிலீஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இது இங்கே கட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஃபுல்லாக கட் பண்ணுவானா இது இங்கே கட் பண்ணிக்கலாம். இங்கே கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் த்ரெட் இப்படி வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே வரணும்ண்ணா, இது இருக்குல்ல, இதில் வரணும். இப்போ நான் என்னென்னா நான் பாபின் சுற்றி முடிச்சாச்சு. அந்த பாபின் கேஸ்குள்ளே போடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னா டாப்பில் த்ரெட்டு போட்டுக்கிறேன். நான் எப்போவுமே இந்த த்ரெட் என்ன பண்ணுவேன்னா 2ஆக ஃபோல்ட் பண்ணிப்பேன், ஈஸியாக இருக்கிறதுக்காக. இது இருக்குல்ல, இந்த த்ரெட்டை இப்படி 2ஆக ஃபோல்ட் பண்ணிப்பேன். 2ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் பாருங்கள் ஹோல்ஸு, இந்த ஹோல்ஸில் போடுவேன். நெக்ஸ்ட்டு இந்த அடியில் இருக்கிற ஹோல்ஸில் போட்டுட்டு இந்த மெயின் டென்ஷன் சொல்லுவாங்க, இதுதான் கரெக்டாக போடணும். இங்கே காட்டுங்கண்ணா, இந்த இங்கே காட்டுங்கண்ணா, இங்கே மேலே இந்த லைட்டு இங்கே மேலே காட்டுங்க. ஓகே, அப்படியே இருங்கண்ணா. இந்த நூலை என்ன பண்ண தெரியுமா, இங்கே பாருங்கள். இந்த நூலை டாப்பில் இருக்க நூலை பிடிச்சிக்கணும் கையில். இதை பிடிச்சிக்கணும் கையில். பிடிச்சிட்டு இங்கே கீழே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. இப்போ இந்த டென்ஷனுக்குள்ளே இந்த பிளேட்டு தெரியுதா, இந்த சந்துக்குள்ளே இப்படி போகணும். இப்படி போயிட்டு ஜஸ்ட் டர்ன் ஆகிட்டு இப்படி கீழே இந்த ஸ்ப்ரிங்கு கண்டிப்பாக ஆக்ஷன் ஆகணும். ஆகுதா? இழுத்து ஆக்ஷன் ஆகணும். ஆகிட்ட பிறகு இதுக்குள்ளே போட்டுட்டு நேராக இது உள்ளே போடணும். இது உள்ளே போட்டோன்னே அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த டேக்கப் ஸ்ப்ரிங்கை காட்டுங்கன்னா இது டேக்கப் லிவர்னு பேர். இதுக்குள்ளே போட்டுடணும். இதுக்குள்ளே போட்டோன்னே இந்த சைடு இருக்கு பாருங்க, இந்த லெஃப்ட் சைடில் காட்டுங்க. இதுக்குள்ளே போடணும். இங்கேயும் ஜஸ்ட் இப்படி ரோல் போட்டுட்டிங்கன்னா நேராக இப்போ நம்ம ஸ்விங் பண்ண ரெடி மிஷின்.
இந்த நேரம் ஊசியில் போடும்போது எப்பவுமே இப்படி தான் போடணும். இதோ இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த பக்கம் வந்து கோத்து இந்த பக்கம் எடுக்கிற மாதிரி அப்படி இருக்குண்ணா. இப்படி கோத்திங்கன்னா இந்த பக்கம் வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஊசி. ஓகேவா? இல்லைங்க. இப்போது மிஷினை வந்து ஆன் பண்ண போகிறோம். பாபின் சுற்றுறதுக்காக நேராக நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு எப்பவுமே பாபின் சுற்றும் போது கேஸ் வெளியில் எடுத்துடணும். இந்த பாபின் கேஸை வெளியில் எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கைடை வந்து மேலே தூக்கணும். இது தூக்கி இருக்குது தெரியுதா? இது எங்கே தூக்குவோன்னா இது பின்னாடி தெரிஞ்சு பாருங்க. இந்த லிவர் இது கீழே இருக்கா, இது மேலே தூக்கணும். கீழே இருந்தால் கர்ன்னு சவுண்ட் வரும். அதனால் இது மேலே தூக்கணும். தூக்கிட்டு இந்த டிஜிட்டல் ஓடுது பாருங்கள், தெரியுதா? இப்போ மிஷின் ரன்னிங்கில் இருக்குது. இந்த பாபின் நூலை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இந்த இப்போதைக்கு இந்த பாபின் இருக்க நூலை பாதியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நேராக எடுத்துகிட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு 3 ரவுண்டு 1 2 3 ரவுண்ட்ஸ் இருக்கிற நூல் எப்படி சுற்றுறேன், கிளாக் வைஸில் சுற்றுறேன். கிளாக் வைஸில் சுற்றிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ கட் பண்ணிட்டேன். இதை அழுத்திட்டேன். ஓகே, கைடு தூக்கியாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், படலை மிதிக்க போகிறேன். அது நீங்களே வந்து மிதிங்க. வாங்க மிதிங்க பார்க்கலாம். சும்மா ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுங்க. எஸ், மிதிங்க. ரொம்ப வேகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்களா? ஸ்லோவாக மிதிங்க. கார் கிளச் மாதிரி. எஸ். அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடு வேணுமோ நீங்கள் காலில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வேணாம் எனக்கு அப்பவும் காலில் மாட்டுது, எனக்கு ரொம்ப ஸ்பீடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே வாங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஸ்பீடாக இருக்குப்பா அப்படின்னா நீங்கள் இதை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்பர் 370 இருக்கா, இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா கம்மியாகிட்டே வரும். கை எடுத்திங்கன்னா கொடுத்துட்டு எஸ் இருக்கு இல்லையா, எஸ்ஸை வந்து ஞாபகமாக சேவ் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு சேவ் ஆகிருக்காது, ஆன் ஆகி வந்தது இல்லையா. ஓகே, சேவ் ஆகிடுச்சு. சேவ் ஆகிட்ட பிறகு இப்போ மிச்சு பாருங்கள், ஸ்பீடு டிஃப்ரென்ஸ் தெரியும். அழுத்துங்க, ஃபுல்லாக அழுத்துங்க. தெரியுதா? இப்போ பாபின் வந்து நம்ம சுற்றும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றிட்டு அது ரிலீஸ் ஆகிடும். அந்த மாதிரி சுற்றலாம். நான் என்ன பண்ணேன்னா இங்கே பாபின் கொஞ்சோண்டு இருக்குது, அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் கையில் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். ரிலீஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு இங்கே கட் பண்ணிக்கிறேன். ஓகே வேணா கட் பண்ணிவிட்டு இந்த ஃபோனை படிங்க அப்படி. ஓகே, இங்கே காட்டுங்க கிட்ட. இங்கே பாருங்கள், பாபின் கேஸ் எப்படி போடுறேன் பாருங்கள். ஊசி அடியில் இருக்குது. ஊசி நான் போட கேஸ் வந்து இப்போ உள்ளே மாட்ட முடியாது, அதனால மேலே வரணும் ஊசி. அதனால் என்ன பண்ணுறேன், இந்த பட்டனை இப்படி ப்ரெஸ் பண்ணனா ஊசி மேலே வந்துடுச்சு. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணேன். அகைன் நான் ப்ரெஸ் பண்ணால் கீழே போகும். அகைன் நான் ப்ரெஸ் பண்ணேன்னா மேலே வரும். வாக்கிங் மாதிரி ஒரு குத்து இப்படி போயிட்டே இருக்கும். இந்த கேஸ் எப்படி போடுறேன்னு பார்த்தோங்க. இந்த கேஸை வந்து கிளாக் வைஸ், ஓகேவா, கிளாக் வைஸில் போட்டு இந்த வழியாக போடணும். இந்த கட்டு தெரியுதா, இந்த கட்டு வழியாக போயிட்டு கிட்ட இந்த கட்டு வழியாக போயிட்டு சின்ன கட்டு வழியாக போயிட்டு இதுக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா இப்படி வந்துடும். நான் தொங்க விட்றேன் கேஸை, தெரியுதா, கரெக்டாக நிற்குதா. இந்த கேஸை இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன்னா மிஷின் சாட்சி போட்டு கட்டுறேன். இந்த சாட்சி கூட வேணா, இது டோர் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே கட்டினா வந்துடுங்க. இந்த டோரை ஓப்பன் பண்ணுறேன், கொஞ்சோண்டு ஓப்பன் பண்ணுறேன், இவ்வளோ ஓப்பன் பண்ணுறேன், தெரியுதா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த கேஸை வந்து இப்படி பிடிச்சிக்கிறேன். இந்த நூலை வரணும், இந்த நூலை இப்படி பின்னாடி போட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கிறேன். இந்த நூல் பின்னாடி இருக்குது, 3 விரலுக்கு பின்னாடி இருக்குது. இந்த ஓப்பன் வந்து மேலே இருக்குது. இப்போதைக்கு மிஷின் உங்களுக்கு சாட்சி போட்டு காட்டுறேன். ஓகேவா, நிமித்தி தான் போடணும், அதாவது இப்படி தான் போடணும் பொசிஷன். இப்போ உங்களுக்கு தெரியாதனால அது என்ன பொசிஷனில் இருக்குன்னு தெரியலல்ல, அதனால் சாட்சி போட்டு காட்டுறேன். சாட்சிட்டேன்னா இப்போ இங்கே காட்டுங்கண்ணா. இப்போ இதுதான் டாப் பொசிஷன், தெரியுதா. இதை நான் என்ன பண்ணுறேன், இப்படி கிராஸ் பண்ணிவிட்டு இப்படி போடுறேன். போட்டு அழுத்தும் போது சவுண்டு வர பாருங்க. சவுண்ட் வந்ததா. இது எதுனா அந்த லாக் ஆகிருக்குன்னு. இப்போ எடுக்கும்போது கட்டை விரலில் இப்படி பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா ஓடி வந்துடும். வந்துடுச்சா. இப்போ லாக் பண்ணும் போது இந்த மாதிரி சவுண்டு வரணும். தப்பாக போட்டிங்கன்னா உள்ள கேஸ் மாட்டிக்கும். ஓகேவா. இப்போ நான் இது வந்து எப்படி மிஷின் சாய்க்காமல் எப்படி போடணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இது பாருங்கள், என் கட்டவரல் தெரியுதா. என் கட்டவரல் இருக்கலன்னா என் கட்டவரலை இது பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். வந்துடுச்சா. இந்த ஓப்பன் பார்த்துக்குங்க. இந்த ஓப்பனை நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் உங்களுக்கு இங்கேருந்தே காட்டுறேன். இப்போ ஓப்பன் எப்படி இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக மேலே இருக்கா. நான் காட்டுங்களா, இன்னும் கூட கொடுங்க. ஓப்பன் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக மேலே இருக்குது. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் லைட் ஆன். அடுத்தது வந்து ஆயில் மெயின்டெனன்ஸ். ஆயில் மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா புது மிஷின் ஃபஸ்ட்டு வாங்கும்போது 1 மாதத்தில் பார்க்கணும் எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஹை லோ இருக்குல்லக்கா, இது பார்த்திங்களா, இங்கே ஹை லோன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஹை லோக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கலர் சேஞ்ச் ஆகி மஞ்சளாகிடும் இந்த இது. அதுக்கப்புறம் இது கம்மியாகிடும்.
இது வந்து லோவில் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஆயில் வந்து இருந்தால் கொஞ்சம் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஆயில் 1 லிட்டர் இருக்குது, 6 லிட்டர் இருக்குன்னா இந்த ஆயில் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த ஆயில் எடுக்கணும் அப்படின்ட்டிங்கன்னா இது ஒரு ஸ்க்ரூ, இந்த மேக்னெட் தெரியுதா, இந்த மேக்னெட் எடுத்து தொடச்சிட்டு இதுக்குள்ளே ஸ்க்ரூ ஒன்று இருக்குது, அதை கட்டினீங்கன்னா ஆயில் மொத்தம் கீழே வந்துடும். அதுக்கு கீழே கேன் வைக்கணும். எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது தெரியுது, ஹோல் தெரியல, இதுக்கு நேராக அப்படி ஒரு கேன் வச்சு பிடிச்சிக்கணும். அப்படியே நேராக வந்து இதில் கொட்டிடும். ஃபுல்லாக கொட்டினோன்னே அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிக்கணும், மேலே ட்ரை பண்ணிக்கணும். ட்ரை பண்ணிட்டு புது ஆயில் ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். இது இந்த இடம்லாம் இருக்குல்ல, டெய்லி வந்து இந்த மிஷின் சாய்ச்சிட்டு இந்த இடம் க்ளீன் பண்ணணும். இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும். டஸ்ட்டு வந்து இங்கே தான் உட்காரும். இந்த மிஷினோட ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 4000 ஆர்பிஎம் இருக்குது. 4000 ஆர்பிஎம் எல்இடி லைட்டோடு வரும். இது வந்து நீடில் அப் டவுன் பொசிஷன், ஊசி மேலே கீழே நிற்கிறதுக்காக அந்த மாதிரி அப்படி அழுத்துனீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கணும். அது காமிச்சிடுறேன். இதில் வந்து பார்பின் கேஸ் எடுக்கிறோம். இப்போது நீங்கள் புதுசுனால நான் பார்பின் கேஸ் மிஷின் சாய்ச்சி உங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். நம்ம எப்போவுமே வந்து கேஸ் எடுக்கும்போது சின்ன மிஷினில் இந்த பக்கம் எடுக்கிற மாதிரி இருக்கும், இந்த வரலில். பெரிய மிஷினில் இந்த வரலில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இந்த வரல் இது சின்ன மிஷினுக்கு, இது பெரிய மிஷினுக்கு. இது பாருங்கள், பெரிய மிஷினுக்கு கட் வரல் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா, கட் வரலில் அப்படி பிடிச்சிட்டு இது எடுத்திங்கன்னா கேஸ் வெளியில் வந்துடும். சின்ன மிஷினில் வந்து இப்படி இருக்கும், உல்ட்டாவாக இந்த பக்கம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பிடிச்சி இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆள் கட்டி வரல் இருக்குல்ல, அதை பிடிச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பெரிய மிஷினால் நம்ம கட்ட வரல் தான் யூஸ் பண்ணணும். அதே வித்தியாசம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்படி வந்து த்ரெட்டிங் பண்ணணும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கேஸ் உள்ளே போட போகிறேன். இந்த கேஸ் நேராக திருப்பிட்டு உள்ளே போட்டு அழுத்த போகிறேன். இந்த ஓப்பன் தெரியுதில்ல, அப்படியே பொறுமையாக உள்ளே வச்சு அழுத்தும் போது ஒரு சவுண்ட் வருவாங்க, டக்குன்னு சவுண்ட் வந்துச்சா. இதுதான் எடுக்கும் போது நம்ம கட்டவரில் இப்படி எடுக்கணும். இதை எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இப்படி பிடிச்சிட்டு இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். லாக் பண்ணும் போது இப்படி வச்சுட்டு ஒரு அழுத்த எடுத்திங்கன்னா டக்குன்னு சவுண்ட் வரும். ஓகே, இப்போ வந்து டாப், இது வந்து டயல் சொல்லுவாங்க. அது பேர் வந்து டயல், ஸ்டிச் லென்த்து டயல் சொல்லுவாங்க. இப்போ என்ன நம்பரில் இருக்குது, இந்த புள்ளிக்கு நேரம் 5ல் இருக்குது. பெரிய தையல், அதனால் இவ்வளோ பெருசு வேணாம். சின்ன தையலாக வேணால் இந்த லிவர் அப்படி கீழே லேசாக அழுத்திட்டு சின்னது பண்ணிங்கன்னா சின்னதாகும். எவ்வளோ வைக்கலாம், ஒரு 2.5 வைக்கலாம். கொஞ்சம் நல்லா நெருக்கமாக இருக்கணும் தையல். 2.5 வச்சோன்னா அப்போ உங்களுக்கு வந்து சின்ன தையலாக வரும், பெருசாக வராது, கரெக்டாக இருக்கும். ஸ்பீடு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் சொல்லி கொடுத்துட்டா பி என்ற ப்ரோக்ராம் உங்களுக்கு தேவையில்ல. அது ஏன்னா கிட்டத்தட்ட 20 ப்ரோக்ராம் கிட்டே இருக்கும். அது பாருங்கள், இது 20 ப்ரோக்ராம் இருக்கும். இதுமாரி டெக்னிக்கல் டீம் வந்து பார்த்துப்பாங்க. அதனால் பி எப்பவுமே நோண்டக்கூடாது. ஓகேவா, பியில் கையே வைக்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் டிக்ரீஸ். ஓகேவா, இதுதான். அதே மாதிரி இந்த பட்டன் அழுத்தி பிடிச்சிட்டே இருந்தால் இங்கே ஒரு புள்ளி வரும். இந்த மாதிரி புள்ளி வந்துச்சுன்னா ஊசி வந்து எப்போவுமே வந்து கீழே நிற்கும். அதாவது மேலே நிற்கிறதுக்கு கீழே நிற்கிறதுக்கு பொசிஷன் வந்து இங்கே கொடுத்துருக்குறான். அதனால் இது யூஸ் பண்ணாதீங்க, இந்த புள்ளி வரக்கூடாது. இது அழுத்தி பிடிச்சின்னா போயிடும். அதாவது நீடில் பொசிஷனை எப்பவுமே மேலே தான் நிற்கணும், கீழே நிற்க வேண்டாம் அப்படின்ற கேட்குறவங்களுக்கு தான் இந்த பொசிஷன் வந்து நாங்கள் டாட் வர வச்சு இந்த பொசிஷன் மேலே நிற்கிற மாதிரி பண்ணுவோம்.